ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுங்க பண்ணுற சேட்டையை பார்த்தா பேருக்கு தான் வந்து லவ் பேர்ட்ஸு, ஆனால் பண்ணுற வேலை எல்லாமே அநியாயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேரோட பாட்டே கிடையாது. இது ஆக்சுவலாக இந்த பாட்டில் வந்து வேற பேர் இருந்தது. அந்த பேர் வந்து எக் வச்சு சிக்கெல்லாம் பொறிச்சிருந்தது. இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, உள்ளே பூந்து சண்டையை கழிச்சு அதில் இருந்த முட்டை குட்டி எல்லாமே வந்து வெளியே தள்ளி விட்டுருச்சு. இப்போ அது மூஞ்ச பார்த்தாலே தெரியும், வந்து ரத்த கரையாக இருக்குது சின்னண்டெல்லாம். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி சிக்ஸ் எல்லாம் வந்து சண்டை போட்டு கீழே கடிச்சு கீழே போட்டு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் காலனி ப்ரீடிங் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த பேரை பாருங்கள், முடியெல்லாம் ரிமூவ் ஆகி சண்டை போட்டு ஒரு மாதிரி கழுத்து அண்டெல்லாம் வந்து ரெட் கலரில் ஆயிருக்கு. அப்போனா வந்து இதுதான் கடிச்சிருக்கு. வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.